வெல்கம் டு எஸ்எம் பேஜ் அண்ட் ஃபார்ம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடு வந்து வாங்கி விட்ருக்கோம். அதுவும் ஒரு கெடாய் தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கி தான் வந்து காலையில் ஒரு 6-7 மணிக்காட்ட போய் மொட்டைச்சூர் சந்தையில் வாங்கி விட்டுருக்கோம். இது வந்து கெடாய் தான் பாருங்கள். இதெல்லாம் சாதாரண குட்டி தாங்க. ஒரு தோட்டங்காட்டுக்காரர்கிட்ட தான் வாங்கி விட்டுருந்தோம் நாங்கள். பாருங்கள், இது இலைகள் கொடுத்துருக்கோம், கத்திகிட்டே இருந்ததுன்னு நாங்கள். பாருங்கள், இது வந்து சாதாரண குட்டி தான், கை காட்டினா பார்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இலை கொடுத்துருக்காங்க. இது கொய்யாத்தலை தான் பாருங்கள். இந்தா இது வந்து இந்த தம்பி தான் கொடுக்குறாரு இலையெல்லாம். இது வந்து இங்கே தான் கட்டி வச்சுருக்கோம். நம்ம புறாக்கள்லாம் இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் காட்டுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் புறாக்கள் பற்றி பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.